தமிழகம் மற்றும் கடலோர ஆந்திர பகுதிகள் மேல் நிலவக்கூடிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாகவே தமிழகத்தில் கனமழை என்பது பதிவாயிட்டிருக்கு. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழை பதிவாகும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களுமே கூட இந்த கனமழை தீவிரம் என்பது அதிகம் எதிர்பார்க்க முடியும். பெரும்பாலான மாவட்டங்களில் இந்த மழையினுடைய தீவிரம் அடுத்தடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் பதிவாகும். திருவண்ணாமலை மாவட்டங்களில் எந்த இடங்களில் மழை பதிவாக தொடங்கி இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இன்னும் அடுத்து வரக்கூடிய நேரங்களில் நகர பகுதிகளில் மழை பொழிவுகள் பதிவாக தொடங்கும். ஆரணி, வந்தவாசி பகுதிகளில் கூட நமக்கு திருவண்ணாமலை மாவட்டங்களில் மழை பதிவாக வாய்ப்பு இருக்கு. செங்கம், போலூர் உள்ளிட்ட இடங்களிலும் மழை தீவிரம் படிப்படியாக மேலும் அதிகரிக்கும். கண்டிப்பாக இந்த மழை வாய்ப்புகள் திருவண்ணாமலை மாவட்டங்களிலும் அதிகம் எதிர்பார்க்க முடியும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் கனமழை பதிவாகும். ராணிப்பேட்டையில் நமக்கு எந்தெந்த பகுதிகள் அப்படின்னு பார்க்கும்போது காவேரிப்பாக்கம், செம்பேடு, களவாய் இது போன்ற இடங்களில் ராணிப்பேட்டை மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. வேலூர் மாவட்டங்களில் இந்த காட்பாடி, குடியாத்தம் பகுதிகளில் கனமழை மிக தீவிரமாகவே பதிவாகும். அடுத்து வரக்கூடிய நேரங்களில் ஆம்பூர், வாணியம்பாடி, திருப்பத்தூர், திருத்தணி உள்ளிட்ட இடங்கள் எல்லாமே நமக்கு கனமழை தீவிரம் என்பது அதிகமாக பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. திருப்பத்தூர் மாவட்டங்களில் நமக்கு ஒரு சில இடங்களில் தொடர் கனமழை என்பது உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். திருவண்ணாமலை மாவட்டங்கள் மேற்கு பகுதிகளிலும் இந்த மழை வாய்ப்புகள் என்பது உறுதியாக இருக்கும். கிருஷ்ணகிரியில் மழை பதிவாகுமான்னு கேட்டிருக்காங்க. கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில இடங்களில் மிதமானது முதல் கனமழையாக கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் காலை நேரங்களிலிருந்தே நமக்கு விட்டு விட்டு மழை பொழிவுகள் கிருஷ்ணகிரியில் பதிவாயிட்டு இருக்கு. ஒசூர், மாரண்டஹள்ளி, தேன்கனிக்கோட்டை உள்ளிட்ட இடங்களில் கனமழை பதிவாயிட்டு இருக்கு. தொடர் மழையாக நம்ம எதிர்பார்க்கலாம். தருமபுரி மாவட்டங்களில் மேற்கு பகுதிகளில் மழை தீவிரம் அதிகரித்திருக்கு. குறிப்பாக அந்த பெண்ணாகரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் மழை வாய்ப்புகள் அதிகரித்திருக்கு. கண்டிப்பாக தருமபுரி மாவட்டம் மேற்கு பகுதிகளில் மழை தீவிரம் மேலும் அதிகரிக்கும். அடுத்தடுத்து வரப்போகிற நேரங்களில் இந்த மழை வாய்ப்புகள் தமிழகம் முழுவதுமாகவே எதிர்பார்க்கலாம். தருமபுரி மாவட்டங்களிலும் கனமழை அப்படிங்கிறது நமக்கு தீவிரமாக இருக்கும். தொடர்ந்து நம்ம கமெண்ட் செக்ஷன்லேயும் தெரியப்படுத்துங்க ஊர் மற்றும் மாவட்டத்தின் பேர்களை நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். மறக்காமல் தமிழ் வெதர் நியூஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து நம்ம ஃபோர்காஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். எந்தெந்த மாவட்டங்களில் அந்த மழையினுடைய தீவிரங்களும் அதிகரித்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பல்வேறு பகுதிகளில் நல்ல ஒரு கனமழை அப்படிங்கிறது தமிழகத்திலுமே பதிவாயிட்டு இருக்கு. அடுத்து வரப்போகிற சில மணி நேரங்களில் சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் கனமழையாக பதிவாகும். இந்த சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் இந்த கனமழை அப்படிங்கிறது உறுதியாக எதிர்பார்க்கலாம். ஏற்கனவே பல்வேறு இடங்களில் இந்த கனமழையும் தீவிரமாகிட்டு இருக்கு. அதனால் இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மேலும் மழை பொறுத்தவரை மிக தீவிரமாகவே பதிவாகும். நாமக்கல் பகுதிகள், நாமக்கல்லில் பெரும்பாலான இடங்கள் குறிப்பாக சேந்தமங்கலம், திருச்செங்கோடு, ராசிபுரம் உள்ளிட்ட இடங்களுமே கூட நாமக்கல்லில் கனமழை தீவிரமாக இருக்கும். ஈரோடு மாவட்டங்கள் பொறுத்தவரை கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம், பவானி, அந்தியூர் உள்ளிட்ட இடங்களுமே கூட சென்னிமலை, பெருந்துறை, சிவகிரி உள்ளிட்ட இடங்களிலுமே கூட அந்த கனமழை தீவிரம் என்பது ஈரோடு மாவட்டங்கள் அதிகம் எதிர்பார்க்கலாம். திருப்பூர் மாவட்டங்களில் பல்லடம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகள், திருப்பூர், காங்கேயம், வெள்ளக்கோயில், அவினாஷி பகுதிகளில் கூட கனமழை தீவிரம் என்பது மேலும் அதிகரிக்கும். பெரும்பாலான இடங்களில் கனமழை வாய்ப்புகள் உறுதியாக திருப்பூர், ஈரோடு, சேலம், கரூர், நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் ஒரு பலத்த மழையாக எதிர்பார்க்கலாம். வட தமிழக உள் மாவட்டங்களிலும் தற்போது இரவு நேரங்களில் கனமழை அப்படிங்கிறது தீவிரமாகியிருக்கு. தொடர் மழையாக வட தமிழக உள் மாவட்டங்களிலும் அதிகம் எதிர்பாருங்க. அடுத்து புதுக்கோட்டை மாவட்டங்கள் கேட்டிருக்காங்க. புதுக்கோட்டையில் மழை இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. புதுக்கோட்டை மாவட்டத்தில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. அறந்தாங்கி பகுதிகள், அறந்தாங்கி, பொன்னமராவதி, இலுப்பூர் இது போன்ற இடங்களில் புதுக்கோட்டை மாவட்டங்கள், அன்னவாசல் பகுதிகளில் கூட நமக்கு மழையினுடைய தீவிரங்கள் என்பது மேலும் அதிகரிக்கும். புதுக்கோட்டை மாவட்டங்களில் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களுக்கு பலத்த மழை அப்படிங்கிறது உறுதியாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம ஃபோர்காஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். டெல்டா மாவட்டங்களில் மழை தீவிரம் அதிகரித்திருக்கு. புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர் இது போன்ற மாவட்டங்களிலும் தொடர் கனமழை பதிவாகும். ஏற்கனவே மாலை நேரங்களில் அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் மாலை நேரங்களில் கனமழை என்பது வெளுத்து வாங்கியது. அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திற்கும் இதே போலவே இந்த மழையினுடைய தீவிரம் என்பது தொடர்ந்து பதிவாகும். நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டத்திலும் தொடர் கனமழை எதிர்பார்க்கலாம். தற்போது வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்பட்டாலும் ஒரு சில இடங்களில் அந்த மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது உறுதியாக நம்ம எதிர்பார்க்க முடியும். பல்வேறு இடங்களில் கனமழையும் தற்போது தீவிரமாகி வரும். டெல்டா மாவட்டங்களுமே கூட ஒவ்வொரு நாட்களுமே இரவு நேரங்களில் கனமழை அப்படிங்கிறது மிக தீவிரமாகி வருகிறது. தொடர் மழையாக எதிர்பார்க்கலாம். அதை தொடர்ந்து டெல்டா மாவட்டங்களை தொடர்ந்து தென் தமிழகத்தில் கடுமையான மழை பொழிவுகள். மதுரை மாவட்டங்கள், மதுரை, திண்டுக்கல்லில் கூட மழை தீவிரம் அதிகரித்திருக்கு. பழனி, ஒட்டஞ்சத்திரம், கொடைக்கானல் பகுதிகளில் கனமழை என்பது தீவிரமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திண்டுக்கல் மாவட்டம், நிலக்கோட்டை பகுதிகளெலாம் கேட்டிருந்தாங்க. அடுத்து வரக்கூடிய நேரங்களில் மழை பதிவாகும். மதுரை மாவட்டங்கள் உசிலம்பட்டி, திருமங்கலம் போன்ற இடங்களில் கனமழை பொறுத்தவரை மிக தீவிரமாக மதுரை மாவட்டங்களில் பதிவாகும். உசிலம்பட்டி, திருமங்கலம் உள்ளிட்ட இடங்களுமே கூட மதுரை மாவட்டங்களில் கண்டிப்பாக இந்த மழையினுடைய தீவிரம் மேலும் அதிகரிக்கும்.
விருதுநகர் மாவட்டங்களில் ஏற்கனவே கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாயிட்டிருக்கு. ராஜபாளையம், சிவகாசி, அருப்புக்கோட்டை, விருதுநகர், ஸ்ரீவில்லிபுத்தூர் இடங்களில் கனமழை என்பது மிக தீவிரமாகவே பதிவாக வாய்ப்பு இருக்குது. நாளை மற்றும் நாளை மறுநாள் கனமுதல் மிக கனமழை தீவிரம் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் எதிர்பார்க்க முடியும். தேனி மற்றும் தென்காசியிலும் இந்த மழை வாய்ப்புகள் பதிவாகுமான்னு கேட்டிருக்காங்க. தொடர்ந்து நம்ம ஃபோர்காஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். தேனி மாவட்டங்களில் உத்தமபாளையம், சின்னமனூர், வீரபாண்டி, போடிநாயகனூர், பெரியகுளம் உள்ளிட்ட இடங்களுமே கூட தேனி மாவட்டங்களில் மழை தொடர்ந்து பதிவாக வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக தேனி மாவட்டம் தெற்கு பகுதிகளில் கனமுதல் மிக கனமழை தீவிரம் மிக அதிகமாகவே இருக்கும். தென்காசி மாவட்டங்கள் கேட்டிருக்காங்க. தென்காசி மாவட்டங்களில் கடையநல்லூர், குறிப்பாக கடையநல்லூர் மற்றும் சுற்றுலா பகுதிகள், புளியங்குடி, செங்கோட்டை உள்ளிட்ட இடங்களில் கனமழை பொறுத்தவரை மிக தீவிரமாக பதிவாகும். தென்காசி, விருதுநகர், தூத்துக்குடி மாவட்டங்களில் கூட மழை பதிவாகுமான்னு கேட்டிருக்காங்க. தூத்துக்குடி மாவட்டங்களில் கனமழை தீவிரமாக வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். கோவில்பட்டி பகுதிகள், கோவில்பட்டி, எட்டயபுரம் உள்ளிட்ட இடங்களில் மழை தீவிரம் ரொம்ப அதிகமாக பதிவாயிட்டு இருக்கு. எல்லா இடங்களுக்குமே இந்த மழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறது தூத்துக்குடி மாவட்டங்களில் உறுதியாக நீங்கள் மழை பொழிவுகள் எதிர்பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் இந்த கனமழை தீவிரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியும். கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஏற்கனவே மாலை நேரங்களில் சில இடங்களில் மிதமானதிலிருந்து கனமழையும் பதிவாகியது. இரவு நேர மழை வாய்ப்புகளும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் எதிர்பார்க்க முடியும். திருநெல்வேலி மாவட்டங்களில் அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், நாங்குநெறி பகுதிகள், சேரன், மகாதேவி உள்ளிட்ட இடங்களிலுமே கூட இந்த மழையினுடைய தீவிரம் என்பது திருநெல்வேலி மாவட்டங்களில் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. தொடர் மழையாக எதிர்பாருங்க. திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், மதுரை மாவட்டங்களிலும் இந்த மழையினுடைய தீவிரம் என்பது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால எல்லா பகுதிகளுக்குமே மழை தீவிரம் அதிகரிக்கும். ராமநாதபுரத்தில் மழை வாய்ப்புகள் கேட்டிருக்காங்க. ராமநாதபுரத்தில் மழை வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ராமநாதபுரத்தில் கனமழை தீவிரமாக வாய்ப்பு இருக்குது. அடுத்து வருகிற இரவு நேரங்களிலும் இந்த கனமழை தீவிரம் என்பது ராமநாதபுரம் பகுதிகளில் எதிர்பார்க்கலாம். தொடர் மழையாக தென் தமிழக கடலோர மாவட்டங்களிலும் இந்த கனமழை தீவிரம் அப்படிங்கிறது உறுதியாக எதிர்பார்க்கப்படும். மேலும் பல்வேறு பகுதிகளில் இந்த மழை தீவிரமும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா பகுதிகளுக்குமே தமிழகத்தில் தொடர்ந்து இந்த கனமழை தீவிரம் என்பது எதிர்பார்க்க முடியும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், இந்த நீலகிரி பகுதிகளில் இப்போ கனமழை அப்படிங்கிறது பதிவாக தொடங்கியிருக்கு. நீலகிரி மாவட்டங்கள்லாம் நல்ல ஒரு கனமழை தீவிரம் அப்படிங்கிறது பதிவாக தொடங்கியிருக்கு. நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டங்களில் கனமழை பொறுத்தவரை மிக தீவிரமாக பதிவாகும். குறிப்பாக நீலகிரியில் நமக்கு எல்லா பகுதிகளுக்குமே மழையினுடைய தீவிரங்கள் என்பது மேலும் அதிகரிக்கும். கோயம்புத்தூரில் நகர பகுதிகளுக்கு மழை இருக்குமான்னு கேட்டிருந்தாங்க. கோயம்புத்தூர் நகர பகுதிகள் கூட இந்த மழையினுடைய தீவிரங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். பல்வேறு பகுதிகளில் மழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறது உறுதியாக பதிவாகும். எல்லா மாவட்டத்திற்குமே தற்பொழுது மழை பெய்ய தொடங்கியிருக்கு. வட தமிழக கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஏற்கனவே காலை நேரங்களில் ஒரு மிதமானது முதல் கனமழை வரை சில இடங்களில் மழை என்பது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் மழை பதிவாகியது. அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திற்கு தொடர்ந்து மழை பொறுத்தவரை நீடிக்கும். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். இரவு நேரங்களில் மிதமான மழை தொடரும். அடுத்து வருகிற 48 மணி நேரத்திற்கு மாலை நேரங்களில் கனமழை பொறுத்தவரை பதிவாக வாய்ப்பு இருக்குது. கடலூர் மாவட்டங்களில் மாலை நேரங்களில் மழையினுடைய தீவிரம் என்பது மேலும் அதிகரிக்கும். மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மாலை நேரங்களில் இந்த மழையினுடைய தீவிரம் என்பது அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து நம்ம ஃபோர்காஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். கடந்த 24 மணி நேரத்தில் நாமக்கல்லில் 20 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. திருச்சியில் பார்த்தீங்க அப்படின்னா திருச்சியில் 7 சென்டிமீட்டர் மழை. திருச்சி, திருவாரூர், திருவள்ளூர், நீலகிரி, புதுக்கோட்டை மாவட்டங்கள், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் 7 சென்டிமீட்டர் மழை அப்படிங்கிறது பதிவாயிருக்கு. சேலம், மதுரை, கிருஷ்ணகிரி இது போன்ற மாவட்டங்களில் 6 சென்டிமீட்டர் மழையும், கரூர் மாவட்டங்களில் 5 சென்டிமீட்டர் மழையும் பதிவாயிருக்கு. பல்வேறு இடங்களில் கனமழையும் கடந்த 24 மணி நேரத்தில் கொட்டி தீர்த்துள்ளது. தொடர்ந்து இன்றைக்கும் கூட இந்த மழை தீவிரம் என்பது தமிழகம் முழுவதுமாக பரவலாக எதிர்பார்க்கலாம். நாமக்கல் மாவட்டங்கள், சேலம், கரூர், நாமக்கல்லில் கனமழை பொறுத்தவரை மிக தீவிரமாகவே பதிவாகும். எல்லா பகுதிகளுக்குமே இந்த மழை வாய்ப்புகள் என்பது உறுதியாக பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. மீனவர்களுக்கும் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. மீனவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் குமரிக்கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் கூட பலத்த காற்று பொறுத்தவரை 40லிருந்து 50 கிலோமீட்டர் வேகம் வரைக்குமே பலத்த காற்று வீசும். சில சமயங்களில் 60 கிலோமீட்டர் வேகம் வரைக்குமே வீசுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கேரள கடலோர பகுதிகள், லட்சத்தீவு, மாலத்தீவு பகுதிகளில் கூட இந்த பலத்த காற்று அப்படிங்கிறது 50 கிலோமீட்டர் வேகம் வரைக்குமே வீசக்கூடும். பல்வேறு பகுதிகளில் இந்த கனமழைக்கான வாய்ப்புகளும் அதிகம் எதிர்பார்க்கலாம். தொடர் மழையாக தமிழகத்திலும் இனி வரக்கூடிய நாட்களில் மேலும் மழை தீவிரம் மேலும் அதிகரிக்கும். நாளைக்கு எந்தெந்த மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. நாளை பொறுத்த வரைக்குமே விருதுநகர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருச்சிராப்பள்ளி, நாமக்கல்,
கரூர், ஈரோடு, மதுரை, திண்டுக்கல், தேனி, திருப்பூர், நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்களில் நாளைக்கு மழை தொடர்ந்து பதிவாகும். பெரும்பாலான மாவட்டங்களில் நாளையும் மழை தொடர்ந்து பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா பகுதிகளுக்குமே இந்த மழையினுடைய தீவிரங்கள் அப்படிங்கிறது பதிவாயிட்டு இருக்கு. தொடர் மழையாக தமிழகத்திலும் இடி மின்னல் கடுமையாக இருக்கும். எல்லா பகுதிகளுக்கும் இந்த மழையினுடைய தீவிரம் மேலும் அதிகரித்து